Hello everyone, welcome to Mommy's class. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் vowel sounds. So vowel sounds அப்படின்னும்போது நம்ம இதுக்கு முன்ன பார்த்திருக்கோம் vowelsனா என்ன a e i o u இந்த லெட்டர்ஸ் தான் நம்ம vowels னு சொல்லுவோம். ஸோ அந்த a e i o u 5 லெட்டர்ஸ் தான். ஆனால் அதுக்கு இருக்கிற சவுண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 20 சவுண்ட்ஸ் கிட்ட இருக்குது. ஸோ நாட் ஒன்லி 5 சவுண்ட்ஸ். 5 லெட்டர்ஸ் இருக்குன்னா 5 சவுண்ட்ஸ் மட்டும் கிடையாது, அதுக்கு 20 டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்த 20 சவுண்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த சவுண்ட்ஸ் மட்டும் ஃபர்ஸ்ட் அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த ஒவ்வொரு சவுண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் ஸ்பெல்லிங்ஸை கற்றுக்கும் போது ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம சவுண்ட்ஸ் மட்டும் இன்றைக்கி பார்க்குறோம். நம்ம இதுக்கு முன்னே பார்த்தது எல்லாமே சவுண்ட்ஸ் வித் ஸ்பெல்லிங்ஸ் எல்லாமே பார்த்துருக்கோம். அதாவது ஒரு சவுண்டுக்கு என்ன டிஃப்ரெண்ட் ஸ்பெல்லிங்ஸ் இருக்குது, ஏ சவுண்டுக்கு என்னென்ன டிஃப்ரெண்ட் ஸ்பெல்லிங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருப்போம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வெறும் சவுண்ட்ஸ், வொவல் சவுண்ட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வொவல் சவுண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஒரு 20 சவுண்ட்ஸ் இருக்குங்க வொவல்ஸில். ஸோ அந்த வொவல் சவுண்ட்ஸ் 20யும் என்னென்ன இருக்குது, நமக்கு இருக்கிறது என்னவோ 5 லெட்டர்ஸ் தான், ஆனால் சவுண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 20 சவுண்ட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் அதை என்னென்ன சவுண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா லாங் வொவல்ஸ், ஷார்ட் வொவல்ஸ் அண்ட் அதர் டிஃப்தாங் சவுண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் லாங் வொவல்ஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். லாங் வொவல்ஸ் எப்படி ரீட் பண்ணுவோன்னா அந்த லெட்டரோட நேமே தான். இப்போ ஏ இருக்குன்னா அந்த ஏயோட சவுண்ட் நமக்கு ஏவே தான் லாங் சவுண்டில். ஸோ இப்போ ரீட் பண்ணும்போது பாருங்கள், கேக் க ஏக் கேக் ஏ சவுண்ட்லேயே ரீட் பண்ணுறோம். ஏ தான் வந்து நமக்கு இங்கே லாங் சவுண்டு, ஏயோட லாங் சவுண்ட் நமக்கு ஏ தான். அண்ட் நெக்ஸ்ட்டு இ கீப் இ சவுண்டு. நெக்ஸ்ட்டு பைக்கு ஐ சவுண்டு பைக்கு. நெக்ஸ்ட்டு ஹோம் ஓ சவுண்டு. க்யூட் யூ சவுண்டு. ஸோ AEIOU அண்ட் இந்த லாங் வொவல்ஸில் அதோட சவுண்ட் அந்த நேமே தான். ஏனா ஏ, இஇ, ஐ ஓ ஓ, யூ இந்த சவுண்டில் தான் நம்ம ரீட் பண்ணுவோம். அண்ட் இதுதான் வந்து லாங் வொவல் சவுண்ட்ஸ். ஸோ இந்த லாங் வொவல் சவுண்ட்ஸ்க்கே நமக்கு நிறைய ஸ்பெல்லிங்ஸ் இருக்குது. ஒவ்வொரு சவுண்டுக்கும் என்ன மல்டிபிள் ஸ்பெல்லிங்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே தனித்தனியாக வீடியோவில் பார்த்துருக்கோம். அண்ட் அதோட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வேணும்னு அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு குழந்தைங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு சவுண்டை சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அதோட ஸ்பெல்லிங்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நெக்ஸ்ட் பாருங்கள், ஷார்ட் வொவல்ஸ். ஷார்ட் வொவல்ஸும் அதே தான், நமக்கு AEIOU தான். அண்ட் அதை ரீட் பண்ணும்போது எப்படி ஷார்ட் சவுண்டில் ரீட் பண்ணுறோம், இப்போ இங்கே லாங் சவுண்டில் ரீட் பண்ணுறோம், ஷார்ட் சவுண்டில் ரீட் பண்ணும்போது எப்படி ரீட் பண்ணுறோன்னா க ஆட், ஏயோட ஷார்ட் சவுண்ட் வந்து ஆ. கேட் ப ஏ ட் ஏ. அதாவது இங்கே லாங் சவுண்டில் ரீட் பண்ணும்போது ஈன்னு ரீட் பண்ணுவோம். அண்ட் இங்கே ரீட் பண்ணும்போது ஷார்ட் சவுண்டில் ஏ இ ஏ. பெட் ஐ இ, ஐயோட ஷார்ட் சவுண்ட் இ. சிட் ஓட ஷார்ட் சவுண்ட் ஆ. பாட் ப ஆ ட் பாட். நெக்ஸ்ட்டு யூவோட ஷார்ட் சவுண்ட் அ. சன் இஸ் அ சன். ஸோ இப்போ இங்கே யூலேயே நமக்கு வந்து 2 டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் இருக்குங்க. அதாவது இங்கே அ சவுண்டில் ரீட் பண்ணுறோம். அண்ட் ஒன் மோர் சவுண்ட் என்னென்னா நமக்கு இங்கே ஓ சவுண்டில் ரீட் பண்ணுறோம். அதாவது இங்கே பாருங்கள், இதை ரீட் பண்ணும்போது ப ஓ ட் புட்டு. ஸோ இந்த வேர்டை ரீட் பண்ணும்போது நம்ம யூ சவுண்ட்லேயும் ரீட் பண்ணல, அதாவது லாங் வொவல் சவுண்ட்லேயும் ரீட் பண்ணல, ஷார்ட் வொவல் சவுண்ட்லேயும் ரீட் பண்ணலை, டிஃப்ரெண்ட் சவுண்ட் ஊ சவுண்டில் ரீட் பண்ணுறோம். இங்கே அ சவுண்டு, இங்கே யூ சவுண்டு, இங்கே வந்து ஊ புட். ஸோ இந்த ஒன் மோர் சவுண்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். யூக்கு மட்டும் நமக்கு 3 டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் இருக்குது. அண்ட் அதையும் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இப்போ நெக்ஸ்ட் பாருங்கள், அதர் டிஃப்தாங் சவுண்ட்ஸ். இப்போ இந்த மாதிரி சிங்கிள் லெட்டராக இல்லாமல் காம்பினேஷன்ஸில் என்னென்ன சவுண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி என்னென்ன லெட்டர்ஸ் இருக்குன்னா டபுள் ஓ. டபுள் ஓவை நம்ம ரீட் பண்ணும்போது ஊ சவுண்டில் ரீட் பண்ணுவோம். இன்னொன்று ஷார்ட் சவுண்டில் ஊ சவுண்டில் ரீட் பண்ணுறோம். ஸோ இந்த சவுண்டையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து ஆ, ஏடபிள்யூவை ஆ சவுண்டில் ரீட் பண்ணுறோம். ஸோ இங்கே பாருங்கள், ஏவை நம்ம வந்து லாங்கில் ஏ சவுண்டில் ரீட் பண்ணியிருப்போம் அண்ட் ஷார்ட்டில் வந்து ஆ சவுண்டில் ரீட் பண்ணியிருப்போம். ஆனால் இங்கே ஏ அண்ட் டபிள்யூ சேர்ந்து வரும்போது அதை எப்படி நம்ம ரீட் பண்ணுறோன்னா ஆ சவுண்டில் ரீட் பண்ணுறோம். ஸோ இதுவும் ஒரு வொவல் சவுண்டு, ஆ சவுண்டில் ரீட் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு ஆய் ஜாயின், ஓ ஐயை சேர்த்து ரீட் பண்ணும்போது ஆய் சவுண்ட், இது ஒரு டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ். இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸை தான் நம்ம வந்து டிஃப்தாங்ஸ்னு சொல்லுவோம். ஸோ ஆய் சவுண்டில் ரீட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு ஔ ஓடபிள்யூ ஔ. ஸோ இந்த மாதிரி ஆய் வந்து நமக்கு இன்னொரு ஸ்பெல்லிங்லேயும் இருக்குது. அதாவது ஓ ஒய்யும் நம்ம ஆய் சவுண்டில் தான் ரீட் பண்ணுவோம். சவுண்ட் சேம் தான், ஆனால் ஸ்பெல்லிங் வந்து நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓஐ அண்ட் ஓஒய் இது ரெண்டையுமே நம்ம சேம் சவுண்ட் ஆய் சவுண்டில் தான் ரீட் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், ஹவு ஓடபிள்யூவை ஔ சவுண்டில் ரீட் பண்ணுறோம். ஹவு. நெக்ஸ்ட்டு ஓயூடி, ஓயூ சவுண்டை அவு சவுண்டில் ரீட் பண்ணுறோம். ஸோ என்னென்ன சவுண்ட்ஸ் இருக்குன்னா ஊ ஆ ஆய் ஔ.
ஸோ இந்த மாதிரியான சவுண்ட்ஸுமே நம்ம டிஃப்தாங்ஸ்ன்னு சொல்லுவோம். அண்ட் இதை வந்து வவல் சவுண்ட்ஸில் தான் நம்ம ரீட் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே நமக்கு வவல் சவுண்ட்ஸாக இருக்கும்போது நம்ம குழந்தைங்களுக்கு இந்த வவல் சவுண்ட்ஸ் என்னென்ன இருக்குங்கிறத சொல்லி கொடுத்துட்டோன்னா அண்ட் அதுக்கப்புறமா அந்த ஒவ்வொரு வவல் சவுண்ட்ஸ்க்கும் என்னென்ன ஸ்பெல்லிங்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் ஸ்பெல்லிங்ஸ் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கும்போது அவங்களுக்குமே அது ஒரு ஆர்டராக கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இதெல்லாமே சொல்லிக் கொடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.